ஜென்ரிவ்யூஸ்.ஆன்லைன். இந்த ஜென்ரிவ்யூஸ்.ஆன்லைன் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பொருளுக்கும் பார்த்திங்கன்னா ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க. நம்ம இப்போ பார்த்தோன்னா எந்த பொருளும் போய் கடையில் வாங்குகிறோமோ இல்லையோ, அதிகபட்சம் ஆன்லைன் தான் வாங்கிட்டுருக்கோம். இந்த ஆன்லைன் வாங்குகிற ஒவ்வொரு பொருளுக்கும் இவங்க எந்தளவுக்கு ரேட்டிங் நல்லா இருக்கா, இல்லை குவாலிட்டியாக இருக்கா, இல்லை நல்லா இல்லையா என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனியாக அவங்க ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த பொருள் வாங்குற மாதிரி இருந்தாலும் இந்த ஜென்ரிவ்யூஸ்.ஆன்லைன் ஓகே, இவங்க ரிவ்யூஸ் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு 1க்கு 2 டைம் நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அந்த பொருள் நம்ம வாங்கக்கூடிய பொருள் நல்ல குவாலிட்டியாக இருக்கா, இல்லை ரிவ்யூஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு நாம் அந்த பொருளை வாங்கிக்கலாம். ஓகே, அதுக்காக தான் இந்த ஜென்ரிவ்யூஸ்.ஆன்லைன் ரிவ்யூ பண்ணுறதுக்காக இருக்காங்க. எந்த பொருள் வாங்கினாலும் இதை கன்சல்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் போட்டு எத்தனை சீட் ஓடிங்க? 3 ஓடி இருக்கு. 3 4 எவ்வளோ ஓடிருக்கு? 9 பேர் கழிஞ்சுன்னு இருக்கோம். எத்தனை பேர் மட்டும் இருப்பாங்கலாம், ஒரு 60 பேர். எல்லா சீட்டும் எடுத்துருக்கேன். முருங்கை எப்போ கல்யாணத்துக்கு தான் முருங்கை சீட் ஒன்று முடிவு போட்டு யூனிவர்சிட்டி எல்லாம் முடியுதுன்னு சொன்னீங்க. அது முடிஞ்சது. ராமச்சந்திரம் அடுத்த மாதம் 5ஆம் தேதி சீட்டு தருமபுரி. எவ்வளோ கட்டுறோம்? 10,000 20,000 முருகனா? 20,000 மாதம் 20,000. ஆனால் 7 லட்சம் 1 லட்சம் போயிட்டு 6 லட்சம். விஜய் கட்டியிருந்தான் பேசினான். சாமுண்டியா அவன் பையன். இப்போ புதுசாக அந்த இது எம்டி வண்டி எடுத்தான் பாரு, ஒல்லியாகும் வெள்ளையா. இன்னொரு வண்டி போய் பாரு இங்கே. ஒன்றா ஒருத்தர் இருக்கான், ஐடியில் வேலை பார்க்குறான்ல பெங்களூரில். அவன் இப்போ தான் முடிஞ்சான் 15,000 சீட்டு. அவங்க வண்டி தான் அவரு ரெண்டே வண்டி தான் ஓடுது. ஜேரே ஃபுல்லாக வண்டி இது 2 10,000. அவங்க 2 சேர்ந்து பார்த்தோம். அது 1500 ரூபா. 1000மா? நாம தான் இருக்கோம்.
செம கட்டி ஊற்றி விடுற மாதிரி எதாவது பண்ணிட்டானுங்கண்ணா. அந்த மிஷின்லேயே பக்கம் எதனா செம கட்டி போடுற மாதிரி பண்ணிட்டானுங்களாண்ணா. ஒர்த்து அது அழகான விஷயம். போதும் அவ்வளோ மொத்தம் நம்ம எடுத்து கட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. அதே கட்டி போட்டுடணும். இந்த பில்லு ரோல் சுற்றி அதே கட்டி போட்டுருதுல்ல, அது மாதிரி அதே சேர்த்து ஒரு செம கட்டி கீழே தள்ளிடுச்சுன்னா அந்த மாதிரி தான் கரெக்டாக இருக்கும். கட்டு மட்டும் நான் ரெடி பண்ணி கொடுத்து அவங்க கட்டு மாட்டேன். மிஷின் ஓட்டுறான்ல இவன் நேற்று பைப் விட்டுக்கிறான். பண்ணி ஓடினுக்குது மேலேருந்து. ஃபஸ்ட்டு ஒரு ஒத்த பண்ணி ஓடினுக்குது. பைப் விட்டு ஓனர் ஃபோன் அடிச்சுன்னுக்கிறான். அம்மா பண்ணி ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் நீ என்ன இருந்தாலும் வந்து வண்டியில் வந்து பார்த்துட்றா, அங்கே வண்டி கிட்ட நிற்காதா, டெம்போவில் வந்துடு அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. வெளில கொட்டுமா வண்டி இறங்காத